ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். குறைந்தபட்ச கட்டணம் 30 ரூபாய், பள்ளி குழந்தைகள் 8 பேருக்கு அனுமதி, கூடுதல் ஆட்டோ கேஸ் நிலையங்கள், மருத்துவ காப்பீடு மற்றும் ஓய்வூதிய திட்டம் என்பன உள்ளிட்ட 13 கோரிக்கைகளை ஆட்டோ தொழிலாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இக்கோரிக்கைகளை நிறைவேற்றித் தரக்கோரி சென்னையில் ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் செவ்வாயன்று ஆர்ப்பாட்டம் நடத்தியது. 2 கிலோமீட்டருக்கு 30 ரூபாயும் 1 கிலோமீட்டருக்கு 15 ரூபாயுமாக தமிழ்நாடு அரசு நிர்ணயிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், உரிமம் பெற்றுள்ள அனைவருக்கும் பேட்ஜ் அளிக்க வேண்டும். ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நல வாரியத்தின் அடிப்படையில் ESI திட்டத்துக்கு அவர்களை கொண்டு போகணும். இது போன்ற கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் பங்கேற்றனர்.